இன்னைக்கு ஈவினிங் மேலே தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். காலையில் உள்ள ஆப்பம்குள்ள கடலைக்கறி மிச்சம் இருந்துச்சு, அதை வச்சு மசாலா பூரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரி எல்லாமே போச்சு. அதெல்லாமே உடச்சி சேர்த்துட்டு கடலையும் மேலே ஊற்றிட்டு ஆனியன் போட்டு சாப்பிட்டேன். சரி டீயோட வச்சு சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீயை ஊற்றுனா அவ்வளோ கீழே கொட்டிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. பையனும் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவனுக்கும் டீ குடிச்சிட்டு மசாலா பூரி வச்சு சாப்பிட்டாச்சு. பாத்திரங்கள் ஒர்க் இருந்துச்சு, ஸோ அதெல்லாமே பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பண்ணி முடிச்சுட்டு கிச்சனை கையோட க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு வந்து அதெல்லாமே பேண்ட்ரி யூனிட்ல எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இந்த ரீயூசபிள் டிஷ்யூ வாங்கினேன். இது நம்ம கிச்சன் கலருக்கு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர்லேயே வாங்கினேன். இது யூஸ் பண்ணி 2 நாள் ஃபுல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து 2 நாளுக்கு அப்புறம் இப்படி தான் இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. டின்னருக்கு ஆப்பமும் தேங்காய் பாலும் தான் பண்ண போகிறேன். 1 கப் தேங்காய், 6 ஏலக்காய், 2 கப் தண்ணி சேர்த்துட்டு 2 டைம் இந்த மாதிரி நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட ஜீனியும் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆட் பண்ணிட்டு சாப்பமோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.